ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிப்போட்லே சிக்கன் பிரஸ்ட், சிப்போட்லே சில்லி, oregano, garlic, salt and pepper and lemon juice or lime juice. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா சிப்போட்லே சில்லி வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து ஓவனில் வந்து மைக்ரோ ஓவன்லேயும் இல்லை நீங்கள் வீட்டில் வந்து கடாயிலையும் வந்து 2 நிமிஷம் வந்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும், இல்லை ஃப்ரை பண்ணணும். ஸோ பண்ணதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடரை நைஸாக கிரைண்ட் பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். சிக்கன் பிரஸ்ட்டை வந்து க்யூப்ஸாக கட் பண்ண போகிறோம். எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கங்க. நடுவில் ஒரு லைன் போட்டு அப்படியே க்யூப்ஸ் மாதிரி 1/6 கூட போட்டுக்கலாம், இல்லை 1/8 கூட போடலாம். ஸோ இப்போ நான் 1/8 எடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஸ்கீவராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட ஸ்டார்டரை கூட அப்படியே கூட ஒரு பீஸாக கூட எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்பைஸியாக இருக்கும், கிட்ஸ் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பவுலில் இது மாதிரி டைஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டு அந்த கிரைண்ட் பண்ண சிப்போட்லே சில்லி, chopped garlic, oregano, pepper, and salt. நான் இன்றைக்கி வந்து லைம் ஜூஸ் போடல, ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரைக்கு வந்து வினிகர் போட்டிருக்கேன். நீங்கள் லைம் ஜூஸ் போடுங்க. ஆல்மோஸ்ட் சேம், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே செட்ரிக் தான். ஸோ நாட் எ பிக் இஷ்யூ. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பேனில் ஆயில் லைட்டாக ஊற்றி சிக்கனை வந்து பேன்லேயே ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஜஸ்ட் 3 to 5 minutes வந்து போதும் ஃப்ரை பண்ணுறது. ஏன்னா ரொம்ப குக் பண்ணிங்க அப்படின்னா பிரஸ்ட்டு வந்து இட் வில் பி லைக் ரப்பரியாக இருக்கும். ஸோ அது நம்மளால் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி ஸ்விங்கம் மாதிரி இருக்கும். ஸோ 3 to 5 minutes வந்து இந்த க்யூப்ஸ் வந்து குக் ஆகிடும். நல்லா ட்ரையாக இருக்குது, நல்லா இதில் குக் பண்ணிங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக இது பண்ணலாம், வீட்லேயும் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிளேட்டிங் பார்க்கலாம். ஸோ இதை நான் சும்மா சிம்பிளாக தான் பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து இன்னும் பார்க்க பயங்கரமாக உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் வரும், பிளேட்டிங் எப்படின்னு சொல்லித்தரேன். ஸோ திஸ் இஸ் வாட் சிப்போட்லே ஸ்பைசி சிக்கன் இஸ் ஆக்சுவலி மெக்சிகன் டிஷ்ஷுங்க. மெக்சிகனில் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு டிஷ் இது, ஸ்பைசி சிக்கன். தேங்க்யூ ஃபார் வாட்ச்.